ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க இருப்பது பிலிப்பைன்ஸில் தால் என்ற எரிமலை தனது கக்குகை செயற்பாட்டினை மேற்கொண்டு வருகின்றது. அது தொடர்பான விடயங்களை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். பிலிப்பைன்ஸினுடைய தால் எரிமலை தனது கக்குகை செயற்பாட்டினை மேற்கொண்டு வருகிறது. இது கடந்த ஜூலை மாதம் 1ஆம் தேதியிலிருந்து கக்குகையினை மேற்கொண்டிருக்குது. மத்திய மணிநாள இருந்து தெற்காக 70 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற இந்த தால் எரிமலை சாம்பல் புகையினையும் வாயுக்களையும் கிட்டத்தட்ட 0.62 மைல் உயரத்துக்கு வெளித்தள்ளிய வண்ணம் காணப்படுகிறது. இப்படியான இந்த தால் வோல்கனோ உலகினுடைய சிறிய எரிமலையாகவும் ஆக்டிவ் வோல்கனோவாகவும் காணப்படுகிறது. இதனுடைய உயரத்தை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் 311 மீட்டர்களாக காணப்படுகிறது. இருப்பினும் 1911ஆம் ஆண்டு இது கக்குகையினை மேற்கொண்ட போது 1300 பேர் இறந்தார்கள். கடந்த 2020ஆம் ஆண்டு ஜனவரி மாதம்தான் இறுதியாக அது கக்குகையினை மேற்கொண்டது. அப்படி அது கக்குகையினை மேற்கொள்கின்ற போது சாம்பல் புகையினை 15 கிலோமீட்டர் உயரத்துக்கு வெளித்தள்ளியதா. இதனால 1 லட்சம் பேர் பாதிக்கப்பட்டதோடு வாழ்வாதாரமும் பாதிக்கப்பட்டது. இந்த தால் எரிமலையினுடைய எரிமலை வாய் மூலம் தற்பொழுது மெக்மா வெளியேற்றப்பட்டு கொண்டு இருக்குது. இதனால அப்படி வெளியேற்றப்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த சிச்சுவேஷனை லெவல் 3 அலர்ட் என்று சொல்லி பிலிப்பைன்ஸ் வழங்கி இருக்குது. இந்த அலர்ட் லெவல் 5 வரை செல்லலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அத்துடன் இது பிலிப்பைன்ஸில் இருக்கின்ற தால் லேக், அதாவது தால் ஏரிக்கு அருகில் இருக்கிறதால சாம்பல் புகைகள் தூசுக்கள் இந்த ஏரியில் தற்பொழுது கலந்து கொண்டுதான் இருக்கின்றது. அத்துடன் இந்த ஏரிக்குள்ள மறைமுகமாக இருக்கின்ற ஒரு எரிமலையாகவும் இந்த எரிமலை காணப்படுகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தால் எரிமலை கக்குகை தொடர்பான விடயங்கள் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.